இப்போ வந்து சிம்மக்கல் தமிழ் பேசுவேன். விவோவில் வந்து Y58 எடுத்தான். ரொம்ப அருமையாக இருக்குது. அதை கூட பார்த்தீங்கன்னா அவங்களோட பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நம்ம ஊருக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. எல்லாரும் வாங்க விசிட் பண்ணுங்க. தீபாவளி நிறைய மாடலும் போடுறாங்க. அது போய் காம்ப்ளிமெண்ட்டாக நிறைய பரிசு பொருட்கள் நிறைய கொடுக்குறாங்க. கிஃப்டெல்லாம் பாருங்கள், நீங்கள் பாருங்கள். ஓகே, டெம்பரோட ஃப்ரீயாக விட்டுருக்குங்க. பேக்கர்ஸு சூப்பர் சூப்பர். வாங்க, அனைவரும் கண்டிப்பாக